அதனால இன்டரப்ட் பண்ண வேணாம்னு அதை முடிச்சு அதை இன்னைக்கு இல்ல நாளைக்கு முடிச்சிடுவோம். இமிடியட்லி பிரபு சொன்ன மாதிரி தாமோதரோட மீனிங் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. Thank you, Prabhu. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Tat Sat. Om Agyanatrimurandasya Jnananjana Chalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesh Gopika Kanta Radha Kanta Namastate तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாரும் हरे कृष्णा हरे कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 राम राम हरे राम राम हरे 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 कृष्णा. ओके स्टार्ट பண்ணலாமா? जय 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 श्री चैतन्य माता दी। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय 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 अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. स्क्रीन தெரியுதா 151? தெரியலைங்க மாதாஜி. हरे कृष्णा. ओम तत्सत. तोमा सवार प्रेम रासे आम का करीला वाशे आमा तोमारा आदिना केवला तोमा सभा चादना मधुर देशालाना रागियाचे दुर्दैव प्रबला. हरे कृष्णा. प्रेम रसे हम करीला वसे हामी दोमारा दिन केवला दोम सभा सडजा आम दूर देश लंजा ராகியா சே துர்தைவா பிரபவா. பிரியமான ஸ்ரீமதி ராதாராணியே, நான் எப்போதும் உங்கள் அனைவரின் பிரேமரசத்திற்கு கீழ்ப்படிந்தவன். நான் உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பவன். உங்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு தூரமான இடத்தில் வசிப்பது என்பது என்னுடைய வலிமை மிக்க துரதிர்ஷ்டத்தினால் நிகழ்ந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பியூட்டி என்னன்னா, யாரெல்லாம் அந்த பிரஹ்லாத் சினிமா பாத்தீங்களோ அப்ப நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. நீ யாரு அப்படின்னு பிரஹ்லாத் வந்து கேட்க மாட்டாரு. பட் அந்த கான்வர்சேஷன் அப்போ நான் வந்து உன்னோட சேவைன்னு டிவோட்டி சொல்றதுக்கு பதில் கிருஷ்ணரும் அதே தான் சொல்லுவார். பாத்தீங்களா, ஐ எம் யோர் சேவ். அதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. நம்ம எல்லாம் பௌதிகத்துல பவரே இல்லாம ஏதோ நம்மளோட பவர் வச்சுட்டு எனக்கு ஈகோ, நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நம்ம ரூல் இல்ல பேசுவோம். ஆனா எங்க ஸ்ரீமதி ராதாராணி கிட்ட கிருஷ்ணர் எப்படி சரணடைறாரு, அண்ட் நாட் ஓன்லி வித் ஸ்ரீமதி ராதாராணி எல்லார்கிட்டயுமே ரைட். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து உன்னுடைய சப்சர்வியன்ட், உன்னை கீழே தமிழ்ல என்ன வார்த்தை யூஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி? அதான் உன் கீழே கீழே படிஞ்சிருக்கேன் ரைட். சப்சர்வியன்ட், கட்டுப்பாட்டின் கீழ். கீழ்ப்படிந்தல் மாதாஜி. கீழ்ப்படிந்தல். அதான் கீழ்ப்படிந்தல். அனைவரின் பிரேம ரசத்திற்காக கீழ்ப்படிந்தவன். உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். அதான் கிருஷ்ணர் வந்து பக்தி முக்தி கூட கொடுத்துருவாராம். ஓகே, நீ போய் பிரம்மஜோதியில கலக்கணுமா, ஓகே நீ போய் இங்க தங்கணுமா, தாராளமா தங்கிக்கோ, பக்தி ஒண்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் உனக்கு பக்தி பண்ணா என்ன அர்த்தம், நான் உன்னோட லிட்ரல் ஐ எம் அண்டர் யுவர் கண்ட்ரோல்.
ரைட் அப்படின்னு நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம கிளச்சஸ்ல இருந்தா நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் போனோம்னா கிருஷ்ணரே கிளச்சஸ்ல போடுவோம். ஆனா அந்த கிளச்சஸ் வந்து பௌதிக உலகத்துல நம்ம வந்து மெட்டலோ சில்வரோ கோல்டோ இருக்கும். ஆனா அங்க நம்ம பிரேமை என்ற கிளச்சஸ்ல அவரை கட்டு போடுறோம். அதனால வந்து அன்பு தொல்லை சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட அன்பு தொல்லை அவளுக்கு நிறைய கொடுப்போம், அது கொடுக்கணும். அதனால அந்த அன்பு தொல்லை வந்து நம்ம கொடுக்கறது பத்துச்சுன்னா அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டயே அவர் வந்து சப்சர்வியன்ட் அப்படியே ஒரு கட்டுப்பாட்டுல அவர் இருக்காரு. அதனால அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் எப்பவுமே உன்னோட பிரேமைக்கு அடிமை, அதனால நான் வந்து உங்ககிட்ட இருந்தோ இல்ல அந்த இடத்துல இருந்து இருக்கிறதோ வந்து என்னோட, அவங்க சொல்றாங்கல்ல என்னோட தப்பு. இவர் என்ன சொல்றாரு, என்னோட எனக்கு பாக்கியம் இல்ல, என்னோட அவபாகியத்தினாலதான் இது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரே பிளேம் எடுத்துக்கிறாரு. இது உண்மை இல்லை அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சாலும் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், சாரி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி நாங்கெல்லாம் சாரி சொல்லுமே, நம்ம யாருமே ஒழுங்கா சொல்றோமான்னு எனக்கு தெரியாது, அப்படியே சொன்னாலும் மனசால சொல்லுவோமான்னு தெரியல. இவர் பாருங்க, நான் வந்து அவர் என்ன சொல்லுவோம், ஏய் நான் வந்தது வந்து எனக்கு வேலை நிறைய இருக்கு, உனக்கு ஐடியா இல்லையா, நான் வந்து ஒரு ரூல் பண்ணணும், நான் அங்கேயே உட்கார முடியாது, ஆல்ரெடி நான் 10 வருஷம் எங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சிருக்கேனே, உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாதா, இப்படிதான் நம்ம பேசுறோம். ஆனா கிருஷ்ணர் எப்படி, அங்க பிரேமை இருக்கிறதால அந்த பிரேமையோட ஃபீலிங் அவருக்கும் தெரியும், இந்த லாஜிக் எல்லாம் ராதா ராணிக்கு தெரியும்னு. ராதா ராணியும் ஒன்னும் தெரியாதவங்கள, அவரே அவங்க எனர்ஜி. ஆனா அவர் வந்து எப்படி ஒரு இது சொல்றாரு இல்லையா, நான் வந்து இந்த மாதிரி இந்த நிலைமையில இருக்கேன், என்னோட நிலைமைக்கு ரீசன் வந்து என்னோட பாகி என்ன சொல்லுங்க, லக் இல்லாததுக்கு என்ன சொல்லுங்க, அபாக்கியம் மாதாஜி. அபாகியம் தானே, அபாகியத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கிறாரு. நம்ம வந்து நான் என்ன பண்ண தெரியுமா, நான் ஏன் பண்ண தெரியுமா, எல்லாத்துக்குமே சொல்றேன். மாதாஜி நான் ஏன் லேட்டா வந்தேன் தெரியுமா மாதாஜி, கிளாஸ்க்கு ஒரு 2 நிமிஷம், நீங்க நம்பவே மாட்டீங்க, அது ஏன்னா அப்பதான் நம்ம திங்க் பண்றோம், அச்சோ என்ன ரீசன் சொல்றதுன்னு. முக்கால்வாசி டைம் என்னோட ஒன்லி ரிக்வெஸ்ட் எல்லாருக்குமே என்னன்னா, ரீசன் வந்து அன்லெஸ் ரிக்வயர்ட் சொல்ல வேண்டாம். எதுக்குன்னா நம்ம பொய்யா ஒரு ரீசன் உற்பத்தி பண்ணி ஒரு பொய்ய சொல்றதுக்கு பதில் கம்முன்னு சாரி சொல்லி விட்டுடலாம். நிறைய விஷயத்த சொல்றேன், நான் இது நிறைய பேர்கிட்ட பாத்திருக்கேன், கிளாஸ்ன்னு சொல்ல, வெளியில ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஒன்லி நான் ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் சொல்ல, ஜென்ரலாவே வந்து ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க. டிராபிக் ஜாம், புதுசா இன்னைக்குதான் லான்ச் ஆச்சா டிராபிக், எதுவா இருந்தாலும் சும்மா வந்து ஒரு சாரி சொல்லி விடுறத விட்டுட்டு நம்ம ஏன் அவ்வளோ சொல்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா. प्रिया प्रिया संगे वीणा, प्रिया प्रिया संगे वीणा, नाई जिया सत्य प्रमाणा, मोरा दासा सोनाया बे, तारा ये दासा बे, यही बायदू के लागे प्राणा. प्रिया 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 संगहीना, प्रिया प्रिया संगवीना, नागी जी ये सत्य प्रमाणा, मोरा दासा सोने याबे, तांग ये दासा हीने, ये दुंगा रहे. மொழிபெயர்ப்பு. ஒரு பெண் தான் நேசிக்கும் ஆணிடமிருந்து பிரிக்கப்பட்டாலோ அல்லது ஒரு ஆண் தான் நேசிக்கும் பெண்ணிடமிருந்து பிரிக்கப்பட்டாலோ அவர்கள் இருவராலும் வாழ முடியாது. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் மட்டுமே வாழ்கிறார்கள் என்பது ஒரு உண்மை. ஏனென்றால் ஒருவர் இறந்துவிட்டால் மற்றவர் அவர் கேட்டால் அவரும் இறந்து விடுவார். ஹரே கிருஷ்ண. ட்ரூ லவ் அவ்வளவுதான். ஒருத்தர் பேர் கேட்டாலே நம்ம ஓகே. நான் சலீம் அனார்கலி கதை என்ன, சலீம் அனார்கலி கதை யாராவது சொல்லுங்க. சலீம் அனார்கலி கதை என்னன்னு கேட்டாங்க. கேக்கல. பிரபு பிரபு சொல்லட்டும், ஒரு செகண்ட் சொல்லுங்க பிரபு. 2 பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து அவங்களோட நிறைவேறல் அது ரெண்டும் அரசனால அவங்க 2 பேருக்கும் சமாதி ஆக்கப்பட்டாங்க. இப்படிதான் நம்ம நினைச்சோம் இல்லையா. அக்பரோட மகனான சலீம சமாதி எல்லாம் ஆக்கல, அந்த பொண்ணுதான் சமாதி ஆனா. அதுக்கப்புறம் அவர் வந்து ஜோதா அக்பரோட அண்ணனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியா இருந்தாரு. ஹாப்பியா இருந்தாரா சோகமா இருந்தாரான்றத நான் சொல்லல, ராஜாங்கம் ரூல் பண்ணாரு. எதுக்கு சொன்னேன்னா, ஒரு ஒரு டியூட்டின்னு ஒண்ணு இருந்தா அதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க. எதுக்கு, ஆனா பிரபு சொன்ன கதை தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம மைண்ட்லயே என்னன்னா அந்த லவர் செத்து போயிட்டா இன்னொரு லவ் இறந்துருவாங்க அப்படின்றது. அது இதுல போய் இல்ல, நிறைய கதைகள் இருக்கு. சலீம் அனார்கலி ஒண்ணு, அதே மாதிரி
இன்னொன்னு என்ன தேவதாஸ் அண்ட் இது அந்த மாதிரி எல்லாம் நிறைய கதைகள் இது உண்மையா நடந்திருக்கு. அதாவது நிஜமாவே அந்த பையனால பெண்ணோ பெண்ணால பையனோ சேர்ந்தா 2 பேரும் மாண்டு இருக்காங்க. அது உண்மைதான். அப்கோர்ஸ் சலீம் அனார்கலி கதையில அது பாதிதான் உண்மை. ஆனாலும் நம்ம மைண்ட் ஏன் அந்த பிக்ஸ் ஆயிருக்குன்னா உண்மையான பிரேமை இருந்தா அப்படி இறந்து போகணும் அப்படின்னு அந்த இவர் சொல்றாரு. இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன். ஓகே, இப்போ கிருஷ்ணர் நமக்கு ஞாபகமே இருக்கிறது இல்ல. நம்ம கோயில் போயிட்டு வந்தா சோகமா இருக்கும் ஒரு 5 நிமிஷம், உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனா அந்த சோகம் நம்ம திரும்ப ஃபேமிலி லைஃப்க்கு வந்துட்டா அந்த சோகம் நம்மளுக்கு கண்டினியூ ஆகுதா இல்ல நம்ம மறந்துடுறோம்? உண்மையா சொல்லுங்க. இல்ல எல்லாருமே அது மாறிடும் மாதாஜி, அது மாறிடும். வெரி ஸ்வீட் கலாவதி மாதாஜி சொன்னது. உண்மையா சொன்னது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டா சொல்லிடுவாங்க மாதாஜி, மாறிடும். ஏன்னா நம்ம வந்து சொல்லுவோம் இல்ல மாதாஜி எனக்கு இருக்குன்னு. அப்படியே இருந்தா ரொம்ப லக்கு நம்மளுக்கு. ஆனா அந்த இன்டென்சிட்டியாவது குறையுது. ஏன்னா நம்ம வந்து அதனாலதான் நம்ம சென்சஸ் என்கேஜ் பண்ணணும். வந்துருவோம் மாதாஜி, அந்த பௌதிகத்துக்குள்ள வர்றதுனால இது கண்டிப்பா மறந்துடும் மாதாஜி. பௌதிகத்துக்குள்ள வர்றதுனால மறந்துடுறோம். ஓகே, அப்ப கோபிகளும் கௌதிகத்துல தானே இருந்தாங்க மாதாஜி. அவங்களும் மனைவி மக்கள் கல்யாணம் ஆயிட்டு அப்ப என்ன ப்ராப்ளம்? உங்களுக்கு நடக்கல மாதாஜி அவங்க பிரேம பக்தியிலேயே இருந்தாங்க மாதாஜி. அவங்க பிரேம நம்மளும் பக்தி பிரேம பக்தி தானே ட்ரை பண்றோம். நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒட்டு மொத்தமா மறக்க முடியாது மாதாஜி. எப்போவாது நினைவு வந்துட்டே தான் இருக்கும். அதான் ஓகே, எப்பமாவது நம்மளுக்கு நேரம் வருது. அவங்களுக்கு வரவே இல்லையா? அவங்களுக்கு கிருஷ்ணர் ஞாபகம் தானே இருக்கு. அதானே நம்மள கம்பேர் பண்ணிக்கிறோம். கிருஷ்ண மேலேயே தான் பக்தி இருந்தா கிருஷ்ண மேலேயே தான் அப்படியே தான் இருக்காங்க. சரி, இப்ப அவங்க புஷ்பமா மறக்கவே சொல்லிட்டாங்க மாட்டாங்க அவங்க கிருஷ்ணரை. ஆல்ரெடி பக்தி பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்காங்க. ஆல்ரெடி முக்தி பெற்ற மகள். ஓகே, நான் கோபியை கம்பேரே பண்ணிக்கல. நான் நெக்ஸ்ட் ஆளுக்கு வரேன். நீங்க இதெல்லாம் சொல்வீங்க. மீராபாய் முக்தி பெற்ற பிளாட்ஃபார்ம் எல்லாம் இல்ல. மீராபாய் ஆர்டினரி நம்மள மாதிரி ஒரு ஆஹ் சாதனை கூட செய்யாத ஒரு சித்தி. மாதாஜி அவங்க போன அவங்க ஜென்ம ஏற்கனவே அது மாதிரி பக்தியில இருந்திருக்காங்க மாதாஜி. பக்தி எல்லாம் இல்ல, சும்மா அதெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. எது எடுத்தாலும் பக்தி எல்லாம் இல்ல. அவங்க வந்து நம்மள மாதிரி ஒரு ஆர்டினரியா கிருஷ்ணரை ஒரு க்ஷணம் தான் பார்த்தாங்க ஃபர்ஸ்ட்னு. நான் உங்களுக்கும் ஒரு செகண்ட் போட்டோ காட்டுறேன், நானும் ஒரு செகண்ட் போட்டோ காட்டுறேன். பக்தி வருதா? மாதாஜி அவங்க மாதாஜி போன நம்ம போயிட்டு வந்தாலும் கூட கொஞ்ச இருக்கும். நேரம் அத வருத்தமா இருந்தாலும் ஆனா அத நினைச்சுக்கிட்டே தான் நம்ம மத்த வேலைகளை செய்வோம் மாதாஜி. அதுதான் நான் சொல்றேன், நம்ம நினைக்கிறோமா அதுதான் பாயிண்ட். நினைச்சீங்கன்னா சந்தோஷம். மாதாஜி மாதாஜி ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணிருக்காங்க மாதாஜி. சரி, ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணிருக்காங்க மாதாஜி. மாதாஜி கரெக்ட். லலிதா கண்ணன் மாதாஜி சொன்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணிருக்காங்க அவங்க. கரெக்ட். நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி நம்ம வந்து ஒரு பழம் எடுத்தாலும் சரி, ஒண்ணு எடுத்தாலுமே உடனே ஐயோ பகவானுக்கு வைக்கணும்னு நம்ம மனசார இப்ப இந்த கிளாஸுக்கு 2 வருஷமா வந்ததுல இருந்து மாதாஜி எப்ப உட்கார்ந்தாலும் கூட கிருஷ்ணன் தான் வரும் மாதாஜி. என்னங்க மாதாஜி அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறிட்டு வரோம் மாதாஜி. ஹரே வெரி நைஸ். எதுக்கு நான் சொன்னேன்னா கோபிகளோட பாவம் வந்து அவங்க வந்து நித்திய சித்தாக்கள் ஒத்துக்கிறேன். ஆனா சாதனை கூட செய்யாத சில சித்தர்கள் இருக்காங்க. சாதனை சித்தாக்கள் கேட்டகரியில மீராபாய். நீங்க என்ன சொல்றீங்க? மீராபாய் வந்து மாதாஜி பூர்வ ஜென்மமே எடுத்துக்கோங்க. கிருஷ்ணரை பார்த்ததே இல்ல அவங்க. அந்த ஒரு க்ஷணம் பாக்குறாங்கல்ல, அந்த ஒரு க்ஷணம் வந்து எவ்வளவு டீப்பா பாக்குறாங்கன்றதுதான் முக்கியம். ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க பாகவதம் கிளாஸ் அப்போ நான் வந்து குக்கிங் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு. பண்ணலாம். ஆனா சாண்டிங் கூட பண்றீங்க. ஆனா என்ன பண்ணணும்? அடிஷ்னலா பண்ணணும். நம்ம கோர்ன்றது ஒண்ணு இருக்கும். யாரா இருந்தாலும் அது கிராஸ்தாவோ வானப்பிரஸ்தாவோ தனியா இருக்கீங்களோ ஃபேமிலியோட இருக்காங்களோ யாரா இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் டைம் கொடுங்க. அந்த டைம் 5 மினிட்ஸா, half an hour-ஆ, 2 hours-ஆன்றதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. நான் அதுல இன்டர்ஃபியர் ஆகல. ஆனா அந்த டைம் வந்து டெடிகேட்டடா கொடுங்க. ஓகே, 4 வேலை செய்யாதீங்க. இது நிறைய தடவை நம்ம பண்ணிருக்கோம். நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன். எதுக்கு ஆன்மீகத்துல பௌதிகத்திலேயே என் பொண்ணு சொல்வா, அக்கா ஏதாவது ஒரு வேலை பண்ணேன்க்கா, ஏன்க்கா 2 சைட்ல கால் வைக்கிற, ஒரு சைட்ல பாலை வைக்கிற. அவளுக்கு ஊட்டுவேன். ஊட்டுறச்சு கூட நான் ஒரு வாய் ஊட்டிட்டு பக்கத்துல உட்காந்து 2வது வாய் ஊட்ட மாட்டேன். விட்டுட்டு போய் ஒரு 2 வேலை செஞ்சுட்டு வந்து வாயில ஊட்டுவேன். கரெக்டா இருக்கும். பக்கத்துலயே இருந்தா எனக்கு என்ன ஆகும்? ஊட்டிட்டே இருக்கணும். அவ நான் முழுங்கணும்ல அப்படின்வா. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பௌதிகத்திலயும் நம்ம அப்படி பண்ணி பழகிட்டோம். அதனால ஆன்மீகத்திலயும் நம்ம அப்படி பண்றோம். அதனால நம்ம மாத்திக்கணும். அதுக்குதான் சொல்றேன். அதே மாதிரி ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி ஸ்லோவா நம்ம வந்துட்டு இருக்கோம். சோ வர முடியுமானா வர முடியும். நித்திய சித்தாக்களான கோபிகள் தான். கோபிகளுக்கு உண்டி பர்மனன்ட் பிளேஸ். ஆனா கோபிகள் கூட நித்திய சித்தாக்கள் இல்ல. எல்லாம் கோபிகளும் சாதன சித்தாக்கள். 4 கேட்டகரி ஆஃப் கோபிகள் இருக்காங்க. நம்ம மாதிரி ஒரு கேட்டகரியும் இருக்கு. சாதன கோபிகள் இருக்காங்க. அதே மாதிரி வேதங்கள் நான் கோபி ஆகணும்னு சொல்லிட்டு பிறந்து கோபிகள் வயிறுல பிறந்து குழந்தைங்களா பிறந்து அவங்க வந்து பக்தி பண்றவங்களும் இருக்காங்க. ஏன் நான் சொல்றேன்னா, எல்லா கேட்டகரி ஆஃப் கோபிகள் எல்லாம் வந்து பை பர்த் ரைட் எல்லாம் இல்ல.
அவங்களும் வந்து ஒரு செட்டு தான் சின்சியரா இருந்து இருக்காங்க. சிலரெல்லாம் நம்மள மாதிரி இருக்கவங்களும் இருக்காங்க. சோ நம்மளுக்கும் அந்த ஸ்கோப் இருக்குன்றதுக்கோசரம் தான் நான் இதை சொல்ல வரேன். ராதா ராணியோட பிளேஸோ இல்ல ஒரு பர்டிகுலர் நேம் ஆஃப் கோபியோட பிளேஸ் எடுக்க முடியாது. ஆனா இப்ப வந்து நம்ம எல்லாருமே இருந்துங்கன்னா அந்த பொசிஷன் எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரு பௌதிகத்திலேயே நம்ம வந்து அவ்வளவு அட்ராக்ட் ஆயிட்டு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆனா சூசைட் பண்றச்சே, ஆண்டவன் கிட்ட பக்தி இருந்து நம்ம சூசைடே பண்ணிக்க வேண்டாம். பக்தி இருந்தாலே அவர் வந்து நம்மள நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிட்டு போவார். சோ அப்படி இருக்கச்சு நம்மளுக்கு வருதான்னா இல்ல. ஏன்னா கலாவதி மாதாஜி சொன்ன ஃபர்ஸ்ட் ஆன்சர் தான் கரெக்ட். நம்ம வந்தோம்னா நம்ம புலங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஆசை இருக்கு. அதனாலதான் புலங்களை ஆண்டவன் கிட்ட பேசிக்கலி கிராஸ் பாடிய ஸ்தூல சரீரத்தை வந்து கிருஷ்ணர் கிட்ட சேவையில் ஈடுபடுங்கன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, சூய சரீரமான இந்த உடம்பு, கை, கண்ணு, கால் பாக்குற வரைக்குமா நம்மளுக்கு கண்ட்ரோல் இருக்கு. அப்பவே மைண்டு ரைட் சொர்க்குன்னு போகுது. மன சஸ்திரியானி இந்திரியானி பிரகிருதி சாணி கஷ்டத்தி. அப்படின்னா என்ன? மன 6 ஓட பிளஸ் மைண்ட், அதாவது 5 சென்சஸோட 6th சென்ஸ் மைண்டு போகுது. அதனால 6வது அதை சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கட்டுப்படுத்தி அந்த டைம் 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ நம்ம பண்ணணும். அதுதான் இங்க சொல்றாங்க. இப்போ இவர் வந்து இவர் சைட்ல என்னெல்லாம் ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு பார்க்கலாம். கிருஷ்ணர் செய் சதி பிரேமவதி பிரேமவான செய் பதி வியோகேயா வாஞ்சே பிரிய ஹிதே நாகனியாபனா துகா வாஞ்சே பிரிய ஜானா சுகா செய்துயி மிலே ஆஜி ராதே. ஹரே கிருஷ்ணா. சேயி சதி பிரேமவதி பிரேமவான் சேயிபதி வியோக தேவாந்தே பிரியஹிதே நகனே அபனுத்துக்க வாஞ்சே பிரிய ஜன சுக சேயி துயி மிலே அசிராதே. ஹரே கிருஷ்ணா. அத்தகைய பிரியமான கற்புள்ள மனைவியும் அன்பான கணவனும் பிரிந்து வாழும்போது அடுத்தவர் எல்லா நன்மையுடன் வாழ வேண்டும் என்று அவர்கள் இருவருமே விரும்புகின்றனர். சொந்த இன்பத்தினை பொருட்படுத்துவது இல்லை. அன்பிற்குரியவரின் நன்மையை மட்டுமே விரும்புவதால் அந்த தம்பதியினர் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் தாமதமின்றி இணைகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்க மனைவியும் அவங்க கணவனும் எல்லாருமே வந்து ஒருத்தரோட பிரேமையில இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து என்னன்னா பிரியத்தோட இருக்கிற அந்த மனைவியும் மக்களும் வந்து எல்லாருடைய வெல்ஃபேரும், அதாவது ஒருத்தர் ரைட் கனைவி மனதோ இருப்பாங்க தவிர அவங்க பர்சனல் ஹாப்பினஸ் நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து என்ன, இப்ப நம்மளே குழந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிளியரா புரியும். நம்ம உயிரே போனாலும் குழந்தை வந்து ஆபத்தா இருந்தா காப்பாற்றுவாங்க. நிறைய தடவை நம்ம கேட்டிருப்போம். குழந்தை வந்து ஆபத்துல இருக்குன்னா அம்மா கூட குதிச்சிடுறாங்க தண்ணியில, ஸ்விம்மிங்கே தெரியாது. எதுக்குன்னா தனக்கு தெரியுமான்ற எண்ணம் கூட இல்ல, நான் குழந்தைய காப்பாத்தணும்ன்ற அந்த உணர்ச்சியில. அதுதான் இங்க சொல்ல வராங்க. சோ அதே மாதிரி லவபுல்லா 2 பேர் இருந்தாங்கன்னா அந்த அவங்களுக்கோசரம் வந்து அந்த பிரிவையும் தாங்க மாட்டாங்க. தன்னோட பர்சனல் சொந்தமா நீங்களே பார்த்திருக்கீங்க. நம்ம எல்லாருமே பண்ணியிருப்போம். ஆனா நம்ம கிருஷ்ணருக்கு அது பண்ணுவோமான்றது திங்க் பண்ணுங்க. பாயிண்ட் இஸ், நம்ம வந்து ஆர் வி வில்லிங் டு லிவ் ஃபார் கிருஷ்ணா? அது நோ. ஆர் வி வில்லிங் ஃபார் டை ஃபார் கிருஷ்ணா? டெஃபினெட்லி நோ. அட்லீஸ்ட் நான் என்ன வரைக்கும் நான் கண்டிப்பா சொல்லிக்கிறேன். நான் கிருஷ்ணர் கோசம் வாழறேன்னா, வாழணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா வாழறேன்னா இல்ல. இப்ப வந்து ஏன் அப்போ மாதாஜி வாழ முடியலன்னா தத்ர லவ்லியம். எவ்வளவு ஆசை ஒருத்தருக்கு இருக்கோ அவ்வளவு நிறைவேறுவாங்க. டாக்டர் ஆசைப்படுறவங்க எல்லாம் வந்து அச்சீவ் பண்ணாங்களா? இல்ல. இல்ல மாதாஜி அவங்களுக்கு டேலண்ட் இல்ல. டேலண்ட் இல்லைன்னு இல்ல, அவங்களோட ஆசை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் அவங்க அனுபவிக்க முடியும் எந்த லைன்லயுமே. ரைட். அவங்க சக்சஸ் வந்து டைரக்ட்லி ரிலேட்டட் டு கர்மா ஒண்டி இல்ல, எவ்வளவு டெடிகேஷனும். அதே ஆசை நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா எங்க கர்மா கூட பிளே பண்ணாது, கிருஷ்ணர் ஒண்டிதான் பிளே பண்ண போறாரு. அதனால இங்க வந்து 2 பேரோட ஆசை ஒருத்தர் ஆசைக்கு அவங்க பாக்குறாங்க. அதனால அவங்க வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி 2 பேர் ஆசையில இருந்தா நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராக்கிதே தோமாரா ஜீவனா சேவியாமி நாராயணா தாரே சக்தி ஆசி நீதி நீதி தோமாசானி கிருதாகாரி நீதி ஆயி யாது பூரி தாஹா துமி மானஹா முரா ஸ்பூர்த்தி. ராக்கிட்டே தோமாரா சேவியாமி நாராயண ராயன் தாந்தர சக்தியே ஆசி நீதி நீதி தீதி ஜாயி ஜாது பூரி தாதா தூமி மானக மோரா ஸ்புருதி. நீ எனக்கு மிகவும் பிரியமானவள். நான் இல்லாமல் உன்னால் ஒரு கணம் கூட வாழ இயலாது என்பதை நான் அறிவேன். எனவே உன்னை வாழ வைப்பதற்காக நான் தினமும் பகவான் நாராயணரை வழிபடுகிறேன்.
அவருடைய கருணை மிக்க சக்தியினால் நான் தினந்தோறும் விருந்தாவனத்திற்கு வந்து உன்னுடன் கிரீடைகளை அனுபவித்துவிட்டு துவாரகா தாமத்திற்கு திரும்பி விடுகிறேன். இதனால் விருந்தாவனத்தில் என்னுடைய இருப்பினை உன்னால் எப்போதும் உணர முடிகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ எனக்கு ரொம்ப க்ளோஸ், ரைட்? நீ வந்து நான் இல்லைன்னா இருக்கவே முடியாது அப்படின்னு எனக்கோசம் தான் நீ இருக்கேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஆனா என்ன, நான் வந்து நாராயணனை கும்பிடுறேன். அவரோட பொட்டன்சியனால நான் வந்து பிருந்தாவன் எவ்ரிடே வந்து நான் உங்களோட என்ஜாய் பண்ணிட்டு ரிட்டர்ன் ஆகணும் துவாரகா தாமுக்கு. அதனால நீ எப்பவுமே என்னோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருக்காரு, ரைட்? யார்கிட்ட சொல்றாரு? கிருஷ்ணர் ராதா ராணி கிட்ட சொல்றாரு. வெரி நைஸ். கிருஷ்ணர் சொல்றாரு, நான் எனக்கோசம் தான் நீ விரு, அதனால நான் வந்து நாராயணனை கும்பிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. அவ்வளவு ஹம்புல்லா அவரோட என்ன சொல்றது, அவரோட பவரால நான் வந்து ரோஜ் டெய்லி வந்து பிருந்தாவனுக்கு வந்து அங்க வந்து நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப வரேன். அதுக்கப்புறம் துவாரகா தாமுக்கு இருந்தேன். அதனால நீ எப்பவுமே என்னோட என்ன சொல்றீங்க, என்ன நீ ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. மோரா பாக்ய மோரா விஷயே தோமார். ஓ, இது பெருசு, நம்ம இதை நாளைக்கு படிக்கலாம். 155. சரிங்களா? வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவ ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय, श्रीला प्रभुपाद जय, नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. லைவ் நான் ஸ்டாப் பண்றேன். யாருக்கு பைஹாட்டா எந்த வர்ஸ் தெரியுமோ